வெல்கம் டு ரதீஸ் பேஜ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கேரளா ஸ்பெஷல் சிக்கன் புட்டு. தேவையான பொருட்கள்: புட்டு மாவு 1 கப், தேங்காய் துருவியது 1/4 கப், உப்பு தேவையான அளவு, சிக்கன் 200 கிராம், தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன், பெரிய வெங்காயம் 2, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1/2 ஸ்பூன், கொத்தமல்லி சிறிதளவு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கேரளாவில் ஸ்பெஷலாக பண்ணுறது. இதுக்கு தேவையான நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். புட்டு மாவு எடுத்து தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்து வைக்கணும். இந்த புட்டுக்கான பதத்தில் எடுத்து வைக்கணும். தேங்காய் துருவியதை அதில் சேர்த்து பிசைஞ்சு கொஞ்ச நேரம் ஒரு 20 நிமிஷம் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் எடுத்து வச்சு அது நல்லாயிருக்கும். புட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ 200 கிராம் சிக்கனை எடுத்தாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணீர் 1 கப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வேக வைக்கணும். கொஞ்ச நேரம் வேக வச்ச பிறகு அதை நம்ம நல்லா வெந்ததுன்னு தெரிஞ்ச பிறகு எடுத்து மிக்சியில் போட்டு கொஞ்சமாக ஒன்று அரைச்சி எடுக்கணும். ரொம்ப பொடியாகவும் கூடாது. அப்புறம் கேஸில் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கும்போது நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்த பிறகு நம்ம அந்த பொடிச்சு வச்சுருக்கிற சிக்கன் பீஸை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை அதில் போட்டு கிளறி விட்டு இப்போ நம்ம ஃபில்லிங்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் புட்டு சட்டியை எடுத்து புட்டு குழாயில் நம்ம புட்டு மாவையும் இந்த ஃபில்லிங்ஸையும் மாற்றி மாற்றி ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணி ஒரு 4 நிமிஷம் வேக விடணும். 4 நிமிஷம் வேக விட்டாலே போதும், புட்டு ரெடி ஆயிரும். புட்டு ரெடி ஆயிடுச்சு. சூடாக பரிமாறிக்கலாம். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.